வணக்கம், வெல்கம் டு மை சேனல். எல்லாரும் நலமா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆமாங்க, நம்ம சென்னை சிட்டி உள்ளார இப்படி ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸா அப்படின்னு பார்க்குற மாதிரி தான் இந்த இடம் இருந்தது. ரொம்ப க்ளீனாக நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக ஃபேமிலியோட அவுட்டிங் வரத்துக்கு ஒரு பெஸ்ட்டு பிளேஸ்ன்னு சொல்லுவேன். குழந்தைங்களுக்கு இந்த இடம் ரொம்பவே பிடிக்கும். அவங்க கற்றுக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் இந்த இடத்துல இருக்குது. இந்த இடம் சென்னையில் எக்ஸாக்டாக எந்த இடத்துல இருக்குது, எந்த டைமிங்க்கு இங்கே நம்ம வர முடியும், இங்கே பார்க்குறதுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எது பெஸ்ட்டு டைம், இதை தவிர இன்னும் என்னென்ன சிறப்பான விஷயங்கள் இங்கே இருக்குது அப்படின்றத நான் உங்கள் கூட டீட்டெயிலாக ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா பள்ளிக்கரணை எக்கோ பார்க் தான். பள்ளிக்கரணை மார்ஷ்லேண்ட் பார்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வேளச்சேரி டு தாம்பரம் போகிற ரோட்டில் தான் இருக்குது. வேளச்சேரி விஜயநகர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட்டு 15 மினிட்ஸில் நீங்கள் இந்த இடத்த ரீச் பண்ணிட முடியும். ஈஸியாக நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடலாம். ஏன்னா இது மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. அதனால் இதை நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி ரீச் பண்ணிட முடியும். எவ்வளோ பேர்ட்ஸ் இருக்குது பாருங்கள். இது பேர்ட்ஸ் லவ்வர்ஸ்க்கு இந்த பிளேஸ் ரொம்பவே பிடிக்குங்க. ஃபோட்டோகிராஃபிக்கும் இது ஒரு பெஸ்ட்டு பிளேஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன். சன்செட் பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே சீனிக்காக இருந்தது இந்த பிளேஸு. நேச்சர் லவ்வர்ஸ்க்கு இந்த பிளேஸ் ரொம்பவே பிடிக்கும். இந்த பார்க் பார்த்திங்கன்னா என்ன டைமிங் ஓப்பன்னா மார்னிங் 6:30க்கு ஓப்பன் பண்ணுறாங்க, ஈவினிங் 6 o'clockலாம் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. நீங்கள் எந்த டைம் பெஸ்ட்டு இங்கே வரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் குழந்தைங்களோட வரீங்கன்னா 4 to 6 இதுதான் பெஸ்ட்டு டைமிங்னு நான் சொல்லுவேன். இங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஃபீ எதுவும் கிடையாதுங்க, ஃப்ரீ என்ட்ரி தான். இந்த பார்க் ஃபுல்லாக சுற்றி பார்க்கணுன்னா கண்டிப்பாக குறைஞ்சது 1 hour ஆகுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உட்காரத்துக்கு அங்கங்கே பெஞ்சஸ் மாதிரியும் செட் பண்ணியிருக்காங்க. நிறைய மரங்கள் வச்சுருக்காங்க. அந்த மரங்களுடைய பேர் என்னென்ன அப்படின்றதையும் அது கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. குழந்தைங்களுக்கு நம்ம நிறைய விஷயங்கள் இங்கே சொல்லிக் கொடுக்க முடியும். இந்த மார்ஷ்லேண்ட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 700 hectares. இங்கே பார்த்திங்கன்னா 100க்கும் மேற்பட்ட வகையான பேர்ட்ஸ் வரதா சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பல லட்ச பேர்ட்ஸ் ஒவ்வொரு வருஷமும் இங்கே வந்துட்டு போகிறதா சொல்கிறாங்க. இங்கே உண்மையிலேயே நம்மளால் நிறைய பேர்ட்ஸை பார்க்க முடிஞ்சுது. குழந்தைங்க நல்லாவே எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். குழந்தைங்களுக்கு நம்ம மார்ஷ்லேண்ட்லாம் என்ன, தண்ணியை நம்ம ஏன் சேமித்து வைக்கணும், ஃப்யூச்சரில் தண்ணியோட தேவை எப்படி இருக்கும், பேர்ட்ஸை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அதை தவிர மரங்கள் என்னென்ன இருக்குது, அதனோட பயன் என்னென்ன அப்படின்றது இந்த பார்க் மூலமாக குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக புரிய வைக்க முடியுங்க. வாக்கிங் ஜாகிங் போகிறவங்களுக்கு இந்த பிளேஸ் ரொம்பவே பெஸ்ட்டான பிளேஸ். நீங்கள் ஃபேமிலியோட குழந்தைங்களோட வரீங்க அப்படின்னா இங்கே வரத்துக்கு ஈவினிங் டைம் தான் பெஸ்ட்டு. அதிகமாக வெயில் இருக்கக்கூடிய காலை நேரத்துலையும் மழை நேரங்களையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். ஏன்னா இங்கே ஒதுங்குறதுக்கு ப்ராப்பராக இடம் கிடையாது. கிட்ஸு விளையாடுறதுக்குன்னு செப்ரேட்டாக ப்ளே ஏரியா மாதிரி இங்கே எதுவும் கிடையாது. மற்றபடி இந்த பார்க் 1 hour நீங்கள் தாராளமாக ஸ்பெண்ட் பண்ண முடியும். அந்த அளவுக்கு ஒர்த்தியான ஒரு பார்க் தான். ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நான் முதலையே சொன்ன மாதிரி இந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ் லவ்வர்ஸ், நேச்சர் லவ்வர்ஸ், ஃபோட்டோகிராஃபி இதுக்கெலாம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான பிளேஸ் தான் சொல்லுவேன். ஃபேமிலி கூட நம்ம 1 hour ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இந்த இடம் ரொம்பவே பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த பிளேஸை கண்டிப்பாக ஒரு முறை விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே டியூன், ஸ்டே சேஃப். தேங்க்யூ.